ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நான் சோயாவில் கட்லெட் எப்படி பண்ணுறதுன்னு காமிக்க போகிறேன். அதுக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். வாங்க என்னென்ன வேணும்னு பார்க்கலாம். சோயா 1 கப்பு, இது 100 கிராம் அளவு. 2 பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பீன்ஸு, கேரட்டு, கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை, பட்டாணி வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு இடித்து வச்சுருக்கேன், நீங்கள் பேஸ்ட்டாக கூட போட்டுக்கலாம். பச்சை மிளகாய், உருளைக்கிழங்கு, ஒரு பெரிய உருளைக்கிழங்கா நான் வேக வச்சு எடுத்துருக்கேன். இப்போ அதுக்கு போட வேண்டிய மசாலா ஐட்டம்ஸ் என்னென்ன வேணும்னு பார்க்கலாம். கறி மசால் தூள், மஞ்சள் தூள், மிளகாய் தூள், மல்லித்தூள், 2 ஸ்பூன் பொட்டுக்கடலையை பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பெருங்காயத்தூள் கொஞ்சம், உப்பு தேவையான அளவு. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம சோயாவை ஊற வச்சுக்கலாம். சுடு தண்ணியை ஊற்றி ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊற வச்சிடலாம். சோயா இப்போ நல்லா ஊறிடுச்சு. நான் தண்ணியெல்லாம் புழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம சோயாவை அரைச்சி எடுத்தாச்சு. அது கூட உருளைக்கிழங்கும் நான் மிக்சிலேயே போட்டு அடித்து வச்சுருக்கேன், அது போட்டுக்கலாம். இதில் நம்ம மசாலா பொருள், காய்கறி எல்லாமே போட்டு பரட்டி எடுத்துக்கலாம். வெங்காயம், இஞ்சி பூண்டு தட்டி வச்சிருக்கோம் இல்லையா, அது, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், மல்லித்தழை, கேரட் பாருங்க, நான் இந்த மாதிரி நீள நீளமா அறுத்து வச்சிருக்கேன். நல்லா பொடி பொடியா நீள நீளமா அறுத்துருக்கேன். நீங்க துருவியும் சேர்த்துக்கலாம். பீன்ஸு, பட்டாணி, இதை சேர்த்து முதல்ல கொஞ்சம் பரட்டிக்கலாம். இப்போ இது நல்லா பரட்டி எடுத்தாச்சு. மசாலா ஐட்டம்லாம் சேர்த்திக்கலாம். மஞ்சத்தூள் 1 டீஸ்பூன், மிளகாத்தூள் 1 ஸ்பூன், மல்லித்தூள் 1 ஸ்பூன், கறி மசாலா தூள் இல்லைன்னா மட்டன் மசாலா எது இருந்தாலும் சேர்த்திக்கலாம், அது 1 ஸ்பூன், பொட்டுக்கடலை நல்லா பவுடர் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன்னு சொன்னேன் இல்லைங்கன்னா, அது அந்த மாவு, பெருங்காயத்தூள் 1/4 ஸ்பூன், உப்பு நமக்கு தேவையான அளவு. உங்களுக்கு உப்பு காரம் எல்லாம் எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாம் போட்டுக்கோங்க. இப்போ எல்லாம் போட்டாச்சு. போட்டு நல்லா பரட்டி எடுத்துட்டு நம்ம எண்ணெயில் பொரிக்க வேண்டியதுதான். நல்லா பரட்டி எடுத்துடலாம். இப்போ கட்லெட் மாவு ரெடி, பொரிச்சு எடுத்துடலாம். நம்ம இவ்வளோ பெரிய சைஸ்ல உருண்டை பிடிச்சிட்டு இப்படி உள்ளங்கையில வச்சு இப்படி ஒரு ப்ரெஸ் கொடுத்தீங்கன்னா கட்லெட் சைஸ்ல வந்துடும். அதை இதில் கொஞ்சம் இது பண்ணிட்டு கட்லெட் இப்போ எண்ணெயில் போட்டுடலாம். இது ப்ரெஸ் கொடுத்தீங்கன்னா போதும்.
உருளைக்கிழங்கும் பொட்டுக்கடலையும் எதுக்கு போடுறதுன்னா நல்லா கெட்டியா வரும். இந்த பேக்கிங் வந்து பிரிஞ்சு வராது உங்களுக்கு. இப்படி நல்லா அழுத்தி பிடிச்சிட்டு இது இப்படி வச்சுட்டு இப்படி அழுத்தணும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கட்லெட் ரெடி ஆயிடுச்சு. பாருங்க எவ்வளோ கிறிஸ்பியா இருக்குன்னு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்து கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்யூ.